வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் மே மாதம் 5ஆம் தேதி இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 12 மாவட்டங்கள் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. எந்தெந்த மாவட்டங்களில் தற்போது இடிமின்னக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மே மாதம் 5ஆம் தேதி இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் பல மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கடந்த சில நாட்களாக அசானி புயல் காரணமாக தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சற்று முன் வெளியான முக்கிய தகவலின்படி ஈரோடு, சேலம், தர்மபுரி, திருவண்ணாமலை, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய 12 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக கோடை வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் இருக்கும் போது மக்களுக்கு இந்த அறிவிப்பு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பாக இருக்கும் என தற்போது கூறப்பட்டு வருகின்றனர். ஆந்திர பிரதேச கடலோரம் அருகே மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் நிலவிய அசானி புயல் நேற்று மாலை ஆழ்ந்த காற்றில் தாழும் பகுதியாக தற்போது மண்டலமாக வலுவிழந்து ஆந்திர பிரதேச மசூலிப்பட்டினம் அருகே கரையை கடந்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்றைய நாட்கள் பல மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று காற்றின் திசை வேகம் 90 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.